இந்த உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான மிஷின்னா அது பேகர் 293 தான். இதோட உயரம் 30 அடுக்கு மாடி அளவுக்கு உயரமானது. பேகர் 293யோட எடை மட்டுமே கிட்டத்தட்ட 14,000 டன் எடை. அது மட்டும் இல்லாமல் 2 ஃபுட்பால் கிரவுண்டை ஒன்றா சேர்த்தா கூட இந்த மிஷினுக்கு இடம் பத்தாது. ஏன்னா அவ்வளோ பெருசு. இவ்வளோ பெருசாக இருக்கே, இந்த மிஷின் டீசல் இல்லை பெட்ரோலில் இயங்கும்னு நினைக்கலாம். ஆனால் அதான் இல்லை, கரண்ட்டில் தான் இந்த மிஷின் இயங்குது. அதுவும் ஒரு ஊருக்கே தேவையான கரண்ட்டு இந்த மிஷினுக்கு பயன்படும். இந்த மிஷின் முக்கியமாக எதுக்கு பயன்படுதுன்னா நிலக்கரி சுரங்கத்துக்கு தான் பயன்படுது. இந்த மிஷினோட விலை $100 மில்லியன், இந்திய ரூபாயின்படி 800 கோடி. 1995ல் ஜெர்மனி தான் இந்த மிஷினை கண்டுபிடிச்சாங்க.